பிரியமானவர்களே, இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பாஸ்கா என் கிழமையின் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு மீண்டுமாக மகதலா மரியாவுக்கு தன்னுடைய உயிர்ப்பு அனுபவத்தை தருவதை நாம் பார்க்கிறோம். கல்லறைக்கு வெளியே நின்று கொண்டிருந்த அவளிடம் ஆண்டவர் இயேசு மரியா என அழைக்கிறார். மரியாவும் ஆண்டவர் இயேசுவை பார்த்து ரபூனி, போதகரே என அழைக்கிறார். அப்பொழுது உயிர்த்த ஆண்டவர் அவரிடத்தில், நீ இப்படி என்னை பற்றி கொள்ளாதே, நான் இன்னும் என் தந்தையிடம் விண்ணேறி செல்லவில்லை என கூறி, என்னுடைய சகோதரர்களிடம் சென்று நான் உயிர்த்து விட்டேன் என்பதை அவர்களுக்கு அறிவி என அவர் தெளிவுபடுத்துகிறார், அறிவிக்கின்றார். சகோதரியும் சென்று நான் ஆண்டவரை கண்டுகொண்டேன் என திருத்தூதர்களிடம் உயிர்ப்பின் அனுபவத்தை அறிவிக்கிறார். இந்த நாட்களிலே நாமும் இந்த உயிர்ப்பு அனுபவத்தை கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்வோம். நாமும் கடவுளை கண்டோம் என்ற நம்பிக்கையிலே வாழ்வோம். ஆமேன்.